இதோ பாருங்க பறக்கது ரெடியா இருக்கு எப்படி நிக்குது பாருங்க ஃபால்கன் சூக்கு வெளிய பாருங்க பெரிய ஒரு ஃபால்கன் ஒன்னு செஞ்சு வச்சிருக்கு நல்ல அழகா இருக்கு இந்த FIFA டைம்ல செஞ்ச ஒரு ஃபால்கன் தான் கீழக்கு போல வச்சு செஞ்சிருக்காரு கத்தார் பழமை வாய்ந்த ஒரு மார்க்கெட் தான் சூக் வகீப் இதுக்குள்ள தான் இந்த ஃபால்கன் விக்கிற கடைகள் இருக்கு சோ அதுல ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம் हाई फ्रेंड्स इनकी नम्बर क्यूनटी तमिल वह सूकोकिफ्लकोन कलग इनते पाक वह फल्कोन वो वे विका फल्कोन वो एपी मेन पड़ा मेन पड़क सामान एपी तयारा इंतजा पाकपर वांग कले पापो इन वह फल्कोन नाटे को உண்ணுக்கு வந்த உடனே இந்த ஃபால்கோன் தலையில போற கவர் இருக்கு பாருங்க இத அந்த கண்ணை மறைச்சி போற கவர் நல்ல அழகாவும் செஞ்சு வச்சிருக்கு அதே மாதிரி இந்த கண்ணை மறைக்காட்டி கழுகலாம் வந்து நம்மட கை கால் எல்லாம் கிழிச்சி முகத்துல எல்லாம் கொத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதால இந்த கழுகு எல்லாத்தையும் கண்ணை மறைச்சி தான் வச்சிருக்காங்க இந்த கழுகுக்குண்டே எவ்வளவு சாமான் செஞ்சு வச்சிருக்கீங்க பாருங்க எல்லாம் வந்து இங்க தான் தயாரிக்கறாங்க नूती अब रियाल विटे ना कैपे से सलाम जी साहब क्या हाल है जी साहब आप कहाँ से पाकिस्तान अच्छा आप कितना साल इधर काम कर रहे हैं हो गया 15 साल हो गया 15 साल हो गया ये शुरू से इधर काम कर रहे हैं पहले पाकिस्तान में करते थे अभी इधर अच्छा ये आप पूरा रेडीमेड इधर बना के देता है अच्छा एक कितना था एक पीस एक 150 रियाल का है अच्छा फिक्स्ड प्राइस है यस फिक्स्ड प्राइस अच्छा ये साइज का बारे में साइज का होता है एक नंबर होता है डेढ़ नंबर होता है फिर दो ढाई नंबर तीन नंबर साढ़े तीन नंबर चार नंबर अच्छा सबको सेम प्राइस है सेम प्राइस सेम अच्छा ये मटेरियल किधर से लेके आते हैं पाकिस्तान से पूरा पाकिस्तान से लेदर का लेदर अच्छा इवर वह पाकिस्तान नाट सर्द पदसमा इं वेरा मुद पाकिस्तान वे से इतनी इं पदसम कतार कड़ा लेदर वो पाकिस्तान को मेड बै पाकिस्तान लेदर बट इत वो सईस के बट प्रईस वो 150 एल वो अलग से ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கலர் பிடிக்கும் அதுக்கேத்த மாதிரி அந்த கலர் கலரை செஞ்சு கொடுப்பாங்க அவரார் கேக்குற கலருக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொடுப்பாரு ஒவ்வொரு கழுகுட தலையை பொறுத்து இருக்கும் அந்த அந்த நம்ம உடுப்பு தைக்கிற மாதிரி தான் சைஸ் அந்த மெஷர்மென்ட் எடுத்துட்டு அதுக்கேத்த மாதிரி செஞ்சு கொடுப்பாரு இங்க பாருங்க இதல போட்டு தான் இந்த கவரை வச்சு செய்யறது சைஸ் இப்போ வந்து செஞ்சிட்டு இருக்காரு கவர் வந்து ये ऑर्डर दे देगा तो कितना दिन में मिलेगा दिन में चार मिलता है पाँच दिन में अच्छा हाँ इत ऑर्डर कुछ और ना टू थ्री हवर्स से और ना कि नाल अंजी से वर सुज कल सापा को प्लेट इन तीन पट तीन चाहना इच सापा इत वो डेसट वाले कलगनी पड़े पड़ा पांगी कुछ डेसटे कलगनी पाटा
கழுகு வாங்குறது யார் மந்தா இந்த க்ளவுஸை கையில் போட்டு தான் கழுகு நிப்பாட்டி பார்ப்பாங்க. இந்த க்ளவுஸ் போடாமல் கழுகு கையில் எடுத்து நிப்பாட்டினா அவ்வளவு தான், தோலோட சேர்த்து சதையும் கிழிச்சு எடுத்துடும். क्या जी सर, आप कहाँ से? अच्छा, आप कितना साल इधर काम कर रहे हैं? 7 साल. 7 साल, अच्छा. ये दुकान कितना साल पुराना है? ये 2000 का स्टार्ट. 2000 से, अच्छा. अभी अभी कौन सा मुल्क से ये फल कौन लेके आता है? ये आता है ईरान से आता है, पाकिस्तान से आता है. ये जो पाकिस्तान और ईरान से आता है वो है जंगली वाला. हाँ. वो जंगल से पकड़ के लेके आते हैं. हाँ. बाकी जो है जो जर्मन से, स्पेन से और इंग्लैंड से जो आता है वो ब्रीडिंग की हुआ है. अच्छा, ब्रीडिंग से आता है. बाकी सब वो जो पाकिस्तान और इंडिया, और इंडिया नहीं अफगानिस्तान, और जो आता है ईरान से वो जंगली वाला. अच्छा, எந்தெந்த நாட்டில் இருந்து இந்த பல்கம் கொண்டு வரேன் இப்படி சொன்னார். இவர் வந்து பங்களாதேஷை சேர்ந்தவர். ஸோ வாங்க, ஒவ்வொரு கழுகும் வந்து என்னென்ன வகையான கழுகுகள் இருக்குன்னு பார்ப்போம். இது தான் நம்மளுக்கு அபி ட்ரம் ஸ்டிக் சிக்கன் தான் காணக்கிலே. ஏதாவது அகர் சைஸ் செக்அப் பண்ண காணா சை யா कुछ गड़बड़ है, कुछ हेल्थ का प्रॉब्लम है, तो हॉस्पिटल है इधर. उसका चेकअप करते हैं, जो टेक केयर अच्छे से करते हैं वो जाते हैं 10-13 साल. अगर शिकार के लिए 3 साल बेस्ट है. अच्छा, यानी अभी ये पहले वाला अभी 1 साल हो गया. हाँ, ये 2 साल का, 2 साल के जो होगा तो थोड़ा ऊपर चेंज हो जाएगा. अच्छा, फिर 3 साल होगा तो और चेंज हो जाएगा. हाँ हाँ, साल में चेंज होता है. चेंज होता है. अच्छा, ये कितना? जैसे कि ये पहले वाला जो है वो अभी 1 साल का है. हाँ हाँ, जो उधर छोटा वाला बाजू है ना, है ना, बीच में छोटा वाला है. हाँ. ये जो पहले वाला वो आखिर लास्ट वाला. हाँ. जो उसका वो अभी 3 साल का है. 3 साल का है. उसका रंग चेंज हो गया. इसके पहले जैसे कैसे था, 3 साल के बाद कैसा हो जाता है. अच्छा, वो छोटा वाला उसका साइज ऐसा है? नहीं, ये तो छोटा है. वो सही छोटा साइज है. उसको इंग्लिश में उसका क्रिस्टल बोलते हैं. क्रिस्टल, अच्छा. इधर बोलते हैं सबूत. ये लोग का नाम क्या बोलता है? ये है जिबलिया. अभी भी बोलता है जिबलिया है. और हरार है, गुरमुश है, ऐसा नाम है. वो इंग्लिश के जो सैंडविच नाम है वो पेरेग्रिन है, और दूसरा है चिराग. अच्छा, और जो ब्रीडिंग करता है उसका नाम थोड़ा चेंज होता है, कि वो प्रेग्नेंट और चला कर उसको ब्रीडिंग करते हैं, जैसे वो नाम थोड़ा चेंज होता है. अच्छा, इसका दिन में कितना टाइम खाना देता है? हम लोग इधर देते हैं दो टाइम. हाँ. दो टाइम देते हैं. फिर जो घर में लेके जाते हैं जो शिकार करने के लिए. हाँ. वो लोग दिन में एक बार देते हैं, क्यों शिकार करने के लिए. हाँ हाँ. और ट्रेडिंग करने के लिए, हंटिंग के लिए बुका रखते हैं. हाँ हाँ, अच्छा अच्छा, इसलिए वो तो ट्रेनिंग में अच्छा हो. हाँ, इसलिए जल्दी पकड़ेगा. हाँ, ये लोग सब बुका पकड़े, जो बुक खाने के लिए ढूंढते हैं. इसको ट्रेनिंग ऐसे ही करते हैं. अच्छा, इसका प्राइस कितना था, कितना से शुरू होता है? 2000 से शुरू होता है. यानी आपको मार्केट में मिलेगा, यानी 1 लाख ऐसा मिलेगा. हाँ, 1 लाख तक. अभी तो सीजन खत्म है. अच्छा, यानी 1 लाख मिलेगा. हाँ, यानी जो घर में जो है. हाँ. जो कतरे का जो घर में जो बाहर से थोड़ा सीकर ले आते हैं उड़ने के लिए. हाँ हाँ, वो थोड़ा महंगा रहता है. अच्छा, वो 3 लाख, 4 लाख, 5 लाख, 10 लाख. अच्छा, इतना प्राइस है. इतना प्राइस आप लोग का पास, वो कितना मैक्सिमम कितना प्राइस वाला है? इधर रहते हैं इतने 50,000. 50,000, 1 लाख ऐसे मार्केट में. क्यों इतना महंगा पर इधर धूप में देना है थोड़ा हेल्थ के लिए उसको. हाँ. और उसको ऊपर अच्छे से ख्याल रखना पड़ता है, क्यों टूट जाएगा तो उसका प्राइस जाता है. अच्छा, उसके तो महंगा परिंदे दुकान में नहीं आता. दुकान में सब आते हैं. हाँ हाँ, जाने वाला भी आते हैं, नहीं जाने वाला भी आते हैं. अच्छा. सब उठाते हैं, इसकी वजह से महंगा परिंदे दुकान में. अच्छा, इसके लिए कुछ स्पेशल खाना का आइटम कुछ है, और बर्ड्स कुछ है? हाँ है, आपको कबूतर है, और उसको अभी मोटा और कारवन है. हाँ, छोटा. हाँ. और उधर आपको उधर स्टेशन मिलेगा. हाँ. उधर अखबारा का उधर है. हाँ, ये वाला देखिए, आप फोटो पे देखिए. हाँ, उसी में ऐसा वाला. अच्छा अच्छा, इधर के लिए. हाँ हाँ, ठीक है.
ऐसे घर में पड़े रहेगा तो वो लोग देते हैं, कबूतर देते हैं और चिकन का जो छोटा बच्चा तो उसको बोलते हैं चूस, चूस देते हैं आर्मी में और फिर कोयल देते हैं। अच्छा शुक्रिया जी। ठीक அந்த பால்கோன்லாம் பார்ப்போம் என்னென்ன வகையில் இருக்குன்னு பாருங்க. வந்து இது வந்து ஒரு வருஷத்துக்குரிய பால்கோனா, ஒவ்வொரு வயசு கூடக்குள்ள அந்த பால்கோன் வந்து மாறிட்டே இருக்குமா, அந்த அழகாகிட்டு இருக்குமா, உள்ளே அந்த முடியெல்லாம் விழுந்து திரும்ப புதுசாக வருமா, ஒவ்வொரு தரமும் அந்த முடி விழுந்து வளரக்குள்ள அந்த இன்னும் அழகு கூட்டிகிட்டே போகுமா அந்த பால்கோன். எவ்வளோ பால்கோன் வருங்க, ஒரு வகை வகையாக இருக்குது. இவர கடையில் வந்து 2000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான், 2000 15000 வரைக்கும் அந்த கழுகு வந்து இங்கே விற்கிறாங்களாம். பட்டு இந்த ஷூ, இந்த பால்கோன் ஷூக்குள்ள வந்து 100,000 வரைக்கும், ஒரு கழுகிட விட 100,000 ரியால். நம்ம ஸ்ரீலங்கா காசி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கோடி வரைக்கும் ஒரு பால்கோண்ட விலை வருமா. இதுவும் இந்த அரபி வீடுகளில், இந்த கத்தாரி வீடுகளில் அவங்க ஸ்பெஷலாக வளர்க்குற பால்கோன் வந்து 400,000 500,000 1,000,000 ரியால் வரைக்கும் இருக்குதான். பட் இங்கே கடையில் விற்கிறதுக்கு 15000 வரைக்கும் தான் இவங்க கடையில் வச்சு விற்காங்களாம். ஏண்டா இது வந்து வேட்டைக்கு பயன்படுத்துகிற கழுகான், நல்ல அந்த அழகுக்கு வைக்கிற கழுகு தான் அவ்வளோ விலை கொடுத்து வாங்குவாங்களாம். இது வந்து வேட்டைக்குண்டே பயன்படுத்துகிற கழுகுக்காக இந்த ப்ரைஸில் தான் வாங்கி கொண்டு வந்து வச்சா தான் விற்கலாம், சேல் போகும்னு சொல்கிறார் இன்றைக்கி வேலை செய்கிறவர். எவ்வளோ கழுகுண்டு பாருங்க. தலையில் எப்படி இந்த கவர் போட்டு மூடி வச்சுட்டு பாருங்க. இந்த கவர் போடாட்டி நம்மளோட கையில் இருக்கிற தோல் சதையெல்லாம் பிச்சு எடுத்துடும் கையில் நிப்பாட்டக்குள்ளே. அதேமாதிரி நிப்பாட்டுறதுக்கும் இந்த இருக்கு பாருங்கள், ஒவ்வொரு இது வந்து ஸ்டாண்ட் மாதிரி செஞ்சு அதில் பிளாஸ்டிக் காப்பாட் போட்டு வச்சுருக்கு அது நிற்கிறதுக்குண்டு. அந்த நகம் வந்து கூர்மையாக இருக்கிறதால அது வந்து அந்த பராண்டி பிடிக்கிற மாதிரி ஏற்பாடுலாம் செஞ்சு வச்சுருக்கு. வேண்டும் என்னென்ன கலரில் பால்கோன்றீங்களோ. நிறைய பால்கோன் இருக்கு இங்கே. லாஸ்ட்ல ஒன்று நிற்கும்னு சொன்னார் தெரிசி. இது வந்து கொஞ்சம் விலை கூட்டியிருந்தோம், அதாவது இதுக்குள்ளே வந்து அந்த 13,000 15,000 விலைக்கு வர கழுகு தான் இந்த தொங்கலில் நிற்கிறது. இந்த நடுவில் நிற்கிற சின்ன பால்கோன் வந்து அதான் அதிர சைஸான், அதுக்கு மேலே வளரதான். நம்மளோட ஊரில் அந்த புறாவெல்லாம் பிடிச்சி தின்றது இந்த சின்ன சைஸில் இருக்கிறது தான். இதெல்லாம் நல்ல க்யூட்டாக நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அரபு நாடுகளில் இந்த பால்கோன் இந்த இனம் கழுகு வந்து வளர்க்குறதுக்கான, அதாவது இந்த பால்கோன்ட்டு சொல்கிற இந்த கழுகு இனம் வளர்க்குறதுக்கான காரணம் வந்து, ஒன்று வந்து இது சின்ன சைஸில் இருக்கிறதால இதை வந்து ஈஸியாக கையிலெலாம் வச்சுட்டு கொண்டு போகலாம். அடுத்தது வந்து இது அழகாக இருக்கிறதால வீட்டிலையும் அந்த அழகுக்கு வளர்ப்பாங்க. அதாவது அந்த ஜிசிசி கண்ட்ரியில் வந்து இந்த பால்கோன் வந்து விரும்பி வளர்க்குறதுக்கான காரணம். அதுலேயும் வந்து இந்த பால்கோன்ட்டு சொல்கிற கழுகு இனம் வந்து வேட்டையாடுறதுல நல்ல மும்மூரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதால் தான் இந்த பால்கோன் இங்கே கத்தாரியால் விரும்பி வாங்கிறதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. கழுகை பற்றி எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அதில் இறைய டார்கெட் பண்ணி அந்த ஸ்போர்ட்டில் போய் கெச் பண்ணி பிடிக்கிற திறமை கொண்டது, அந்த பார்வை வந்து அவ்வளோ ஒரு கூர்மையான பார்வை கொண்டது தான் இந்த கழுகினம். பாய் ஷேக் வச்சிருக்கிற வெள்ளை பால்கோன் அப்படிங்க, வெள்ளைய காணல மற்ற கலர்லாம் இருக்கு. இல்லை இந்த இதில் பாருங்கள், சும்மா செஞ்சு வச்சிருக்கிற ரெண்டு பறவை, இதான் அந்த பால்கோனு கொடுக்குற பறவை இந்த உணவு. இதேமாரி பறவை தான் இங்கே இதுக்குன்ட்டு சொல்லி பெரிய ஃபார்ம் இருக்குது இந்த பறவை வளர்க்குறதுக்கு. இந்த பறவையை தான் பால்கோனு கொடுப்பாங்க. பட் இவங்கட கடையில் வந்து சிக்கன், அடுத்தது புறா தான் கட் பண்ணி
கொடுக்குறாங்களா, ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் இந்த ஃபால்கோனுக்கு இந்த உணவு கொடுக்குறாங்க. இந்த கத்தாரி எழுற வீட்டில் வந்து கூடுதலாக வேட்டைக்கு பயன்படுத்துகிற டைம்லாம் ஒரு நேரம் தான் உணவு கொடுப்பாங்களா, அப்போ தான் அந்த பசியோடு இருக்கக்குள்ளே அந்த இறையை வந்து அந்த பறவைகளை முயற்சிலாம் வேகமாக போய் பிடிச்சிட்டு வரும் அப்படி சொல்லி ஒரு நேரம் தான் இதுக்கு உணவு கொடுப்பாங்க. பல்குனுக்குரிய எல்லா சாமானத்துக்குரிய கூடாக இருக்கட்டும், இந்த க்ளவுஸாக இருக்கட்டும், தலையில் போடுற கவர் எல்லாம் வந்து இங்கே தான் செஞ்சு கொடுக்குறாங்க. பத்து லட்சம் ரியால், ஒன்பது லட்சம் ரியால்னு சொன்னால் நம்ம நாட்டு காசுக்கு பெரிய தொழிலும் செஞ்சு கடையும் கட்டி வாகனமும் வாங்கலாம். என்ன விலையாக இருக்குன்னு பாருங்கள் ஒவ்வொரு கழுகும். கேட்ட அந்த கழுகொண்ட கையில் நிப்பாட்டி பார்க்குறது கேட்டிருக்கேன், பார்ப்போம் பிடிச்சிட்டு இருந்தாண்ட நிப்பாட்டி பார்ப்போம். இதெல்லாம் புது ஃபல்கோனம், அதால் கொஞ்சம் கவனமாக இந்த வச்சுக்கணும். கையில் நிப்பாட்டியாச்சு ஃபல்கோன, கட்டில் இருந்தது அவுட்டு தந்துருக்காரு, பறந்தா அவ்வளவு தான், எவ்வளோ தெரியாது ப்ரைஸ். இஸ்கா ப்ரைஸ் கித்தனை ஆச்சு? 10,000. அப்படி அம்மா, இது பறந்தால் 10,000 ரியால், நம்ம நாட்டு காசுக்கு 10 லட்சம் கொடுக்கணுமே. இது புதுசாமி, இது இன்னும் பழகலி ஆண்டு சொல்கிறீங்க, புதுசாக கொண்டு வந்து பழகலன்னு சொன்னால் மற்றெல்லாம் இங்கே இருந்து பழக்கப்பட்டதாக இருக்கும், பட் இது வந்து புதுசுக்காக கொஞ்சம் கவனமாக வச்சிருக்க சொல்லிக்கார். அதான் பால்கோன் பார்த்துங்க, சிறகடிக்குது. இதை கையில் எடுத்த உடனே எல்லாத்துக்கும் கண்ணை கட்டி தான் வச்சிருக்கு. எப்படி நிற்கின்ற பாருங்கள், கண்ணத்துலேருந்து இருந்தால் அவ்வளோதான், மூஞ்சா கிழிச்சிரும். பௌத் சுக்ரியா ஜி, பௌத் சுக்ரியா. ஆப்கா சே பங்களாதேஷ் சே? ஹாம் பங்களாதேஷ். அச்சா, மே ஸ்ரீலங்கா சே? இந்த பெருசுன்னு பாருங்கள். ஠ீக் ஜி, சுக்ரியா. இதை பாருங்கள், பறக்கிறது ரெடியாக இருக்கு. பறப்போமா? கழுகுக்கு வந்து கண்ணில் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு போல, குளிர் காலத்துக்காக சொட்டு மருந்து விட போகிறாங்க கண்ணுக்கு. சரி, இதோட இந்த பால்கோன் வீடியோ முடிச்சுக்கோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்க. அதே மாதிரி கத்தாரில் நீங்கள் என்ன என்ன பார்க்கணும் ஆசைப்பட்றீங்களோ அதெல்லாம் கமெண்ட் மூலமாக பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவாக பதிவு செய்வேன். இதுதான் பால்கோன் ஹாஸ்பிட்டல். பால்கோனுக்கு சிவமில்லாமல் போனால் இங்கே தான் கொண்டு வருவாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், நம்ம நாட்டில் மனுஷங்கள் வந்து மருந்து எடுக்கிற மாதிரி பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்.